இப்போ நீங்க பார்த்த ஜெட்ஸ்கி, மோட்டார் போட், ரோயிங் போட் இந்த மாதிரி வாட்டர் ஸ்போர்ட்ஸ் நம்ம கோயம்புத்தூர்லயே இருக்கு. என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, ஈஷா யோகா ஆதியோகி ஒரு விசிட் போட்டு அடுத்து எங்க போலாம்னு கூகுள்ல தேடும் போது நம்ம உக்கடம் பெரியகுளம் லேக்ல Entartica SeaWorld ஒரு கம்பெனி வாட்டர் ஸ்போர்ட்ஸ் இன்ட்ரோடியூஸ் பண்ணிருக்காங்கன்னு படிச்சு உடனே இங்க ஃபேமிலியோட இறங்கிட்டோம். கம்ஃபர்டபிள் சோஃபா சீட்ஸ் வித் மியூசிக் சிஸ்டமோட ஜம்முன்னு ஃபேமிலியோட லேக் வியூ என்ஜாய் பண்ணலாம். இதை பார்த்த உடனே நம்ம கோயம்புத்தூர்ல ஜெட்ஸ்கி ரைடா என்னங்க சொல்றீங்க, அப்படிதான் இருந்துச்சு. ஜெட்ஸ்கி ரைட பார்த்து பயப்படுறவங்க இந்த வாட்டர் பைக் பின்னாடியே சோஃபா டைப் பலூன் ஃபிக்ஸ் பண்ணி ரைடு கூட்டிட்டு போறாங்க. சன்செட் டைம்ல இந்த சைக்கிள் தீம் பெடல் போட்டு ஓட்டுறதே ஒரு தனி ஃபீல் தான். வீக்கெண்ட்ல புதுசா ஏதாவது பண்ணணும்னு யோசிக்கிற ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் உக்கடம் பெரியகுளம் லேக்ல இருக்கிற Entartica